Hello friends, இந்த வீடியோ எதுக்காகனா நீங்களும் ஆகலாம் டிசைனர் பார்ட் 1. இந்த வீடியோ முழுக்க வந்து நீங்க தையல் கத்துக்கிறதா இருந்தா, ஸ்டிச்சிங் கத்துக்கிறதா இருந்தா, பேசிக் ஃபர்ஸ்ட் நீங்க என்னெல்லாம் கத்துக்கணும், என்னெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோ முழுக்க இருக்க போகுது. இந்த வீடியோ பார்க்கிறதுக்கு முன்னாடி நீங்களும் ஆகலாம் டிசைனர் இன்ட்ரோடக்ஷன் வீடியோ பார்க்கலனா நான் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் தரேன். உங்களுக்கு வேணா நீங்க போய் பார்த்துட்டு வந்துருங்க. இப்போ வீடியோக்குள்ள போலாம். நம்ம ஸ்டிச்சிங் வந்து கற்றுக்க போகிறோன்னா ஃபஸ்ட்டு என்ன கற்றுக்கணுன்னா, இப்போ வந்து நம்ம பெடல் பண்ண சொல்ல வீல் வந்து ஃப்ரண்ட் சைடில் சுற்றணும். முன்னாடி பார்த்த மாதிரி சுற்றணும், பின்னாடி சைடில் சுற்றக்கூடாது, பேக்வேர்டில் சுற்றக்கூடாது. அது ஏன்றதை நான் ஒரு பேப்பர் வச்சு உங்களுக்கு நான் தச்சு காட்டுறேன். நான் மிஷினில் வந்து இன்னும் எந்த ஒரு நூலையும் கோக்கலை. இப்போ உங்களுக்கு சும்மா ஒரு டெமோக்காக நான் வீல் சொன்னேன்ல, முன்னாடி சைடு போனால் என்ன ஆகும், பின்னாடி சைடு போனால் என்ன ஆகும்ன்ட்டு. இப்போ வீல் பார்த்தீங்கன்னா முன்னாடி சைடு சுற்றுது, ஓகேவா? நான் பெடல் பண்ண அது முன்னாடி சைடு சுற்றுது. இப்போ இந்த பேப்பர் பார்த்தீங்கன்னா பின்னாடி சைடு வந்து தச்சுக்கிட்டு அப்படியே பின்னாடி சைடாக போகுது, ஓகேவா? இப்போ இதுவே வந்து வீல் வந்து பேக் சைடு பின்னாடி சைடாக சுற்றுச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்றத நான் காட்டுறேன். இப்போ வந்து வீல் வந்து பின்னாடி சைடு பார்த்த மாதிரி சுற்றுது. இப்போ பேப்பர் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தைக்க அது முன்னாடி நோக்கி வருது, ஓகேவா? இப்போ முன்னாடி நோக்கி வர சொல்ல நம்ம இதுவே வந்து துணியில் தைச்சோன்னா நூல்லாம் கோத்துட்டு என்ன ஆகும்னா நூல் வந்து அருந்துடும். அதனால தான் வந்து முன்னாடி சைடு வீல் சுற்றுற மாதிரியே நம்ம பெடல் பண்ணணும். சில பேர்கிட்ட வந்து கரண்ட் மிஷின் இருக்கும், அவங்க வந்து ஈஸியாகவே பெடல் பண்ணிடலாம். சில பேர்கிட்ட வந்து கரண்ட் மிஷின் இருக்காது, அவங்க வந்து பெடல் பண்ண சொல்ல கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் ஒரு கால் வந்து முன்னாடியும் இன்னொரு கால் வந்து பின்னாடியும் வச்சு பெடல் பண்ண சொல்ல நம்மளுக்கு ஈஸியாக பெடல் பண்ண முடியும். எல்லா மிஷின்லேயும் வந்து பார்பினில் நூல் சுற்றுறதுக்காக ஒரு வாஷர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாஷர் வந்து எனக்கு தேஞ்சிடுச்சு, ஸோ அதனால் நான் அதை கழட்டி வச்சிட்டேன். இப்போ வந்து நம்ம பார்பினில் நூல் சுற்றுறதுக்கு எப்படி சுற்றுறேன்னா, நான் ஒரு ஸ்க்ரூ ட்ரைவர் எடுத்திருக்கேன். இப்போ வந்து நான் அதுக்குள்ளே பார்பினை விட்டுட்டு இது மாதிரி நான் பெடல் பண்ணிக்கிட்டே அப்படியே அங்கே வச்சு நூலை வந்து சுற்றினேன்னா டைட்டாக எனக்கு சுற்றிக்கும். இந்த மெத்தட்லேயும் வந்து நம்ம பார்பினில் நூல் சுற்றலாம். வாஷர் வந்து போயிடுச்சுன்னா இது வந்து பார்பின் கேஸ். இப்போது இதில் வந்து நம்ம பார்பின் இருக்கோம்ல, இப்போது அதில் ஆல்ரெடி நம்ம நூல் சுற்றி வச்சுருக்கோம். இங்கே வந்து பார்பின் கேஸில் ஓட்டை தெரியுதில்ல, அந்த ஓட்டை வழியாக அந்த நூலை விட்டு இப்படி வெளில எடுத்தேன்னா இப்போ பார்பின் கேஸோட பார்பினை வந்து செட் பண்ணியாச்சு. எல்லா மிஷின்லேயும் வந்து இது மாதிரி ஒரு பிளேட் இருக்கும். அந்த பிளேட்டை தள்ளுனா கீழே வந்து பார்பின் கேஸை நம்மளால் செட் பண்ண முடியும். இப்போ வந்து நான் எப்படி அந்த ஓல்குள்ளே வந்து பார்பின் கேஸை செட் பண்ணுறனோ அதே மாதிரி நீங்களும் செட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து அதை ரிமூவ் பண்ணணும். மிஷின்லேருந்து அந்த பார்பின் கேஸை வெளில எடுக்கணும்னா இப்போ நான் எடுக்கிற மாதிரி எடுத்தால் ஈஸியாக வெளில வந்துடும். இப்போ நூலை வந்து நம்ம மிஷினில் இருக்க ஊசியில் கோத்துக்கலாம். இனிமேல் நம்ம சேனலில் வரப்போகிற வீடியோஸ்லாம் நீங்கள் கண்டினியூஸாக பார்க்கணுன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனில் ஆல் இன் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் எந்த ஒரு வீடியோ போட்டால் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இது என்னதுன்னா வந்து இப்போ நம்ம தைக்க சொல்ல இதில் வந்து 5, 4, 3, 2, 1, 0 இருக்குது. இப்போ வந்து நம்ம தைக்க சொல்ல இதை 5ல் வச்சோன்னா நம்மளுக்கு பெரிய தையலாக விழும், 4ல் வச்சோன்னா அதோட கொஞ்சம் சின்ன தையலாக விழும். இப்போ வந்து நான் இதை உங்களுக்கு தைச்சி ஒரு டெமோவாக காட்டுறேன் பாருங்கள். நான் வந்து இதை 5ல் வைக்கிறேன். 5ல் வச்சு நம்ம தைக்கலாம். எவ்வளோ பெரிய தையலாக வருது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த தையலை பார்த்தா கொஞ்சம் பெரிய தையல் மாதிரி தான் இருக்குது. இப்போ 4ல் வச்சு நம்ம தைக்கலாம். இப்போ 4ல் வச்சுருக்கேன். இப்போ வந்து எப்படி தையல் வருதுன்னு பார்க்கலாம். இப்போ 2 தையலுக்குமே நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியுது. இப்போ வந்து நம்ம 3ல் வச்சு பார்க்கலாம். எப்போவுமே நான் வந்து ஸ்டிச்சிங் பண்ண சொல்ல 3ல் தான் வச்சு ஸ்டிச்சிங் பண்ணுவேன். இப்போ பார்த்தீங்கன்னா 3 தையலுக்குமே நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியுது. இதே மாதிரி நீங்கள் 2 1ல் வச்சு தைச்சிங்கன்னா இதை விட சின்ன தையலாக வரும். இப்போ நம்ம மிஷினில் எப்படி தைக்கணும், எப்படி நூல் கோக்கிறதுலாம் பார்த்தோம். இப்போ நம்ம கர்ச்சீஃப் வந்து எப்படி தைக்கிறதுன்னு பார்த்துடலாம் இதே வீடியோவில். கர்ச்சீஃப் கட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம முக்கோணமாக போட்டு கட் பண்ணோன்னா நம்மளுக்கு கரெக்டான ஸ்கொயர் ஷேப் கிடைக்கும். இப்போது 4 பக்கமும் துணியை மடித்து வச்சு நம்ம தைச்சிக்கலாம். நீங்கள் வந்து ஸ்டார்டிங் தைக்கிறதா இருந்தால் தையல் வந்து கொஞ்சம் கோணல் மாணலாக தான் போகும். நீங்கள் தைக்க தையல் வந்து நேராக வரும். இந்த கர்ச்சீஃபில் ஒரு சின்ன எம்ப்ராய்டிங் போடலாம். இது ஒரு சின்ன எம்ப்ராய்டிங் தான். இதில் வந்து நான் இதில் ஒரு எம்ப்ராய்டிங் போடுவேன் பூவோட பெட்டல்ஸ்க்கு, அதுக்கப்புறமா லீவ்ஸ்க்கு ஒரு எம்ப்ராய்டிங் போடுவேன், அப்புறமா வந்து இந்த காம்புக்கு ஒரு எம்ப்ராய்டிங் போடுவேன். 3மே வந்து ஒரு சின்ன எம்ப்ராய்டிங் தான், ஆனால் வந்து பார்க்க அழகாக இருக்கும்.
ஸ்டார்டிங் நம்ம தைக்க ஸ்டார்ட் பண்ண சொல்ல தையல் வந்து நம்மளுக்கு நேராக வராது, கோணல் மானலாக போகும், பெடல் பண்ண முடியாது. ஸோ அதனால் நம்ம ஃபஸ்ட்டு பேப்பரில் வந்து தைச்சி பழகுவோம். தையல் வந்து நேராக வர ஆரம்பிச்சிருச்சு, ஒழுங்காக வந்து வீல் வந்து பின்னாடி பக்கமாக சுற்றாமல் முன்னாடி பக்கமாக சுற்ற ஆரம்பிச்சிருச்சுன்னா இது மாதிரி ஒரு சின்ன சின்ன கர்ச்சீஃப்லாம் தைச்சி பழகணுன்னா நம்மளுக்கு ஈஸியாக தைக்க வந்துடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் உங்கள் ரிலேட்டிவ்க்கு வந்து ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாகவே நம்ம ஸ்டிச்சிங்க்கு பேசிக்காக என்ன கற்றுக்கணும் அப்படின்னு தான் பார்த்தோம். நான் வந்து என்ன சொல்லணும்னு நினச்சனோ அதை நான் தெளிவாக சொல்லிட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். சப்போஸ் வந்து நம்ம இதில் ஏதாச்சும் மிஸ் பண்ணியிருந்தோன்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். சப்போஸ் இந்த வீடியோவில் வந்து ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் வந்து அதுக்கான சொல்யூஷன் வந்து கண்டிப்பாக தருவோம். இந்த கர்ச்சீஃபில் ஒரு அழகான எம்ப்ராய்டிங் போட்டு முடிச்சாச்சு. இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.